भगवते वासुदेवाय ओम तत्सत् ओम अज्ञानतिमिरा अन्धस्य ज्ञानाञ्जलाचलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले या कदाति स्वपदाधिकं हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमस्ते सप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव की जय, श्रीला प्रभुपाद की जय, नामाचार्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। राइट 12.10 Mataji, 14. आपा थैंक यू माताजी। 14.126 Mataji. डे बाय डे மெமரி கம்மி ஆயிட்டு சாப்டர் நம்பர் கூட நான் மறந்துட்டேன். நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. அந்த அளவுக்கு உங்களுக்கு workload ஜாஸ்தியா இருக்கு. அது ஏதோ நீங்க அப்படி சொல்லிட்டே இருந்தீங்கன்னா நானும் சாட்டிஸ்ஃபை ஆயிடுவேன். இல்லைன்னா திடீர்னு மத்தவங்க மாதிரி அச்சோ கிமிச்சியான்னு தோண ஆரம்பிச்சிடும். 5 நிமிஷம் கூட வேஸ்ட் பண்ணாம நீங்க எதையாவது செய்றீங்க மாதாஜி. நாங்கெல்லாம் வீட்ல இருக்கிறோம் மாதாஜி. ஹரே கிருஷ்ண அதனால எல்லாரும் ஜாயிண்ட் ஜர்னி. ஹரே கிருஷ்ணா. ஓகே ஸ்டார்ட் பண்ணலாம். अतएव कृष्ण प्राकत्या नाही किचु दोषा तबे के लक्ष्मी देवी करे एतरोषा अतएव कृष्णेर प्राकट्ये नागी किसु दोषा தபேகேன லக்ஷ்மி தேவி கரேயேத தோஷா. கிருஷ்ணருடைய லீலைகளில் எந்த குற்றமும் இல்லை என்னும் பட்சத்தில் லக்ஷ்மி தேவி இவ்வளவு கோபம் கல்வது ஏன்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவ்வளவுதான். ஏன் அவ்வளோ கிருஷ்ணர் மேல தப்பே இல்லை, அப்ப ஏன் வை இஸ் ஷி ஆங்கிரி அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கறாங்க. ரைட், இப்போ ஏன் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸ்வரூபகாஹே பிரேம வாத்தியா ஏத ஸ்வபாவா காண்டேர்யா ஔதாஷி கலேஷா ஹாயா क्रोध भावा. காந்தே ஔதாசிய கிளேஷே ஆய குரோத பாவா. ஸ்வரூப தாமோதரர் பதிலளித்தார். நாயகன் தன்னை சிறிதளவு அலட்சியப்படுத்துவதை பார்த்தால் கூட உடனடியாக கோபம் கொள்வது பிரேமையினால் பாதிக்கப்பட்டுள்ள பெண்ணின் சுபாவமாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. நேச்சுரல் பொண்ணு வந்து எப்படின்னா, அதாவது நம்ம இப்பதான் சொல்லுங்க மாதாஜி 12 சாப்டர்ல நிர்மமோன்னு சொன்னீங்க, இப்போ மறுபடியும் கோவம்ன்றீங்களே, இது எப்படி மாதாஜி அப்படின்னா, ராதாராணிக்கும் கோவம் வந்துச்சு. எதனாலனா யூ கேன் ஆல்வேஸ் பி டிபெண்ட். இல்லை, நான் இப்பதான் படிச்சோம், நம்ம வந்து டிபெண்டா இருக்கக்கூடாது அப்படின்னு. ஆனா மறுபடியும் பாத்தீங்கன்னா பாண்டவர்கள் வந்து டிபெண்ட் ஆனாங்க கிருஷ்ணரை. இப்போ அச்சிந்த பேதா அபேதா பிலாசபியா மாதாஜி தானே? இல்ல, இது ரெகுலர் பிலாசபி. என்னன்னா கிருஷ்ணர் கிட்ட டிபெண்ட் ஆறதுல தப்பே இல்லை. ரைட், ஏன்னா அது வந்து நம்ம வந்து அதே மாதிரி கிருஷ்ணர் விஷயத்துல பொசசிவ் ஆறது தப்பே இல்லை. எனக்கு இதுக்கு முன்னாடி ஸ்டூடெண்ட் சொல்லிட்டு இருந்தாங்க, இல்ல மாதாஜி ஐயோ நான் வெளில போனா கூட கிருஷ்ணர் சாப்பிடுவாரான்ற ஃபீலிங். இப்போ மத்தவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, என்னையா நீ கொடுக்கலன்னா அவர் சாப்பிடாம இருந்துடுவாரா? அதெல்லாம் நம்ம திங்கே பண்ண மாட்டோம். நம்ம சாப்பாடு கொடுக்கணும். அந்த பாவம் இஸ் ஆல்சோ பொசசிவ். பொசசிவ் அப்படின்னா என்னன்னா, என்னுடையது நான் உண்டி சொந்தம்ன்றது அர்த்தம் இல்லை. ஐயோ நான் பண்ணலன்னா எப்படி பண்ணுவாங்க அப்படின்ற பாவம். அதனால இந்த பொண்ணுக்கு கோவம் வருது. என்னடா என்னோட கிருஷ்ணரை வந்து கிட்டியே கைண்ட் ஆஃப் விப்ரலம்பா பாவா, அதுல வர கோவம். நிறைய தடவை கோவத்தோட ரீசன் வந்து ஆங்கர் எதனால அப்படின்னு பார்க்கணும். இப்போ பக்தினால வந்த கோவம் யாருதெல்லாம் எக்ஸாம்பிள் கொடுங்க. பக்தினால வந்து அனுமாருக்கு வந்தது மாதாஜி. எக்ஸலென்ட் ஆன்சர் பிரபு. ஸ்ரீலங்கா எரிச்சிட்டாரு. ரைட், ஆக்சுவலி பண்ணதெல்லாம் பக்தினாலதான். கோபம் குரோதம் பக்தினால வந்தது, தப்பே இல்லை அப்படின்றோம். அதே மாதிரி லக்ஷ்மி அம்மா பக்தினால வரல, பக்தி கோஷம் வந்தது, அதனால அவங்களதும் கோபம் அக்செப்டட் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது நேச்சுரல்னு. ஏனா காலே காட்சி தாயா ஹே விவதரதனா சுவர்ணிரா சௌதோலா காரி ஆரோஹனா. केना काले सीतया हे परिणरतना स्वर्णेर चौडवरी आरोहणा.
பிரபு படிங்க. ஸ்வரூப தாமோதரரும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவும் பேசிக் கொண்டிருக்கும் போது அதிர்ஷ்ட தேவதையின் ஊர்வலம் வந்தது. அவள் 4 ஆண்கள் சுமந்து சென்று பல்வேறு ரத்தினங்களால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு தங்கப் பல்லக்கில் சவாரி செய்து கொண்டிருந்தாள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பல்லாக்குல அவங்க வராங்க எப்படி அப்படின்றத பாக்குறோம், ரைட்? எப்படி இருக்காங்க அப்படின்னு அவங்கள பத்தி எக்ஸ்பிளனேஷன் பண்றாங்க. இப்போ இந்த கோவம் இதெல்லாம் பார்த்து இமீடியட்டா நம்ம மாதாஜிக்கெல்லாம் வீட்டுல போய் சொல்லக்கூடாது. லக்ஷ்மி தேவிக்கே கோவம் வந்துச்சு, எனக்கு நீ பேசலன்னா எனக்கு கோவம் வரக்கூடாதான்னு எக்ஸாம்பிள் இல்ல. அது எப்போ நீங்க சொல்லணும்னா லக்ஷ்மி தேவிக்கே கோவம் வந்தது, இப்போ நான் கும்பிட்டுட்டு இருக்கேன், இப்போ நீங்க டிஸ்டர்ப் பண்ணீங்கன்னா எனக்கு உங்க மேல கோவம் வரும்னா தப்பு இல்ல. ஆனா லக்ஷ்மி தேவி வந்து அவங்க ஹஸ்பண்ட் நீங்க லேட்டா வந்தீங்க வீட்டுல இருந்து, எனக்கு உங்க மேல கோவம் வருது நியாயப்படுத்தாதீங்க. இது எல்லாமே கிருஷ்ணரோட சார்ந்து இருக்கு. நீங்க கிருஷ்ணரோட கனெக்ட் பண்ணி கோவப்பட்டா ஓகே, ஆனா கிருஷ்ணர் கோசம் கோவப்பட்டாலும் ஓகே. இதை எக்ஸாம்பிளா எடுத்துட்டு நீங்க பௌதிகத்துல கோவப்பட்டீங்கன்னா நம்ம இறங்கி வரோம் அப்படின்றது. இறங்கி வரோம்னா இறங்கிடுறோம் அப்படின்றது. புரியுதுங்களா? छात्र चामर ध्वजा पताकार गण नानावाद्य आगे नाचे देवदासी गण. प्रभु படிக்கட்டும். ஹரே கிருஷ்ணா. சத்ரா சாமராஜ் சாத்ர சார் படிங்க பிரபுஜி, படிங்க. படிங்க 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 படிங்க. இல்ல நீங்க படிங்க. ஹரே கிருஷ்ணா. छत्र समर ध्वज पताकर गण नानावाद्य आगे नाचे देवदासी गण. हरे कृष्णा माताजी. ஹரி போல். கிருஷ்ணமூர்த்தி பிரபு ஃபர்ஸ்ட் டைம் படிக்கிறீங்கல்ல, ரொம்ப நாள் அப்புறம் அட்லீஸ்ட். நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன், இன்னைக்கு சான்ஸ் கிடைச்சது. ஆமாமா, சான்ஸ் அப்ப பாத்தீங்களா? எல்லாரும் சான்ஸ் கொடுங்க மத்த நியூ டிவோட்டிஸ்க்கும். எஸ், டிரான்ஸ்லேஷன். தேங்க்ஸ் ஜானகிராமன் பிரபு விட்டதுக்கு. டிரான்ஸ்லேஷன் படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. படிங்க. இது தமிழ்ல வர மாட்டேங்குது, இங்கிலீஷ்ல தான் இருக்கு என்கிட்ட. தமிழ்ல சைத்தன்ய சரிதாமிர்தம் புக்ல தான் இருக்கு பிரபு. குடைப்பிடிப்பவர்கள் நான் வேதா பேஸ் வச்சுருக்கேன் மாதாஜி. வேதா பேஸ்ல தமிழ்ல வராதே, வருதா? இல்ல அதான், அது இங்கிலீஷ்ல தான் இருக்கு. நீங்க தமிழ்ல எந்த புக் வச்சிருக்கீங்க தெரியல. தமிழ்ல எல்லாரும் சைத்தன்ய சரிதாமிர்தம் புக் வச்சிருக்கா. நான் அந்த லெவலுக்கு போறல இல்லையா, நான் இது உங்களை விடுறது இல்ல. நோ ப்ராப்ளம், இந்த இங்கிலீஷ்ல படிங்க. நான் இன்னும் அதே லெவல்ல தான் இருக்கேன், இன்னும் கூட இங்கிலீஷ்ல தான் படிச்சிட்டு இருக்கேன். படிங்க. The palanquin was also surrounded by people carrying umbrella, camera, discs and flags, and it was preceded by musicians and dancing girls. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. சோ இப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, அந்த palanquin என்ன சொல்லுவீங்க? ஃபர்ஸ்ட் வார்த்தை தமிழ்ல என்ன சொல்லுவீங்க? குடை பிடிப்பவர்கள் மாதாஜி. குடை இல்ல, தூக்கிட்டு வருவாங்களே, பல்லக்கு. பல்லக்குல தூக்கிட்டு வரச்சு. எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ஒரே ரத்னங்களும் வைரங்களும் பதிஞ்சிருக்கு. அவங்க அதுக்கு மேல அவங்க கொடை பிடிச்சிட்டு இருக்காங்க. சாமரா அவங்க எல்லாருக்குமே தெரியும் பண்ணிட்டு, பிளாக் அதெல்லாம் முன்னாடி வந்து பாட்டு ஆட்டு கொண்டாட்டமா இருக்காங்க. நீங்க இமீடியட்லி ரம்பா ஊர்வசிக்கெல்லாம் போகாம இங்க வாங்க. நம்ம இது வந்து லக்ஷ்மி தேவி வந்து ஜெகநாத் புரி குண்டிச்சா கிட்ட இருக்கும், ரைட்டா? அவ்வளோ ஆடம்பரமா நடக்குது அப்படின்றத சொல்றாங்க. தாம்பூல சம்பூல ஜாரி வியாஜன சாமரா சாதே தாசி சாத்தஹாரா திவ்ய பூஷாம்பரா. ஹரே கிருஷ்ணா. தேவதாசின்றது என்ன மாத்த இந்த இடத்துல? தேவதாசி அப்படின்னு சொல்றது வந்து வேலைக்காரி, சர்வேட்டர் அப்படின்ற ஃபீலிங். தேவதாசியனா நீங்க நினைக்கிற, அதாவது தேவதாசின்றது ஃபர்ஸ்டே பாத்தீங்கன்னா கிருஷ்ணதாசி தேவதாசின்ற குரூப் வந்து, நீங்க ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அவங்க வந்து கல்யாணமே பண்ணிக்க மாட்டாங்க. அவங்க வந்து வெறும் கிருஷ்ணர் கோசம் தான் சேவை செய்வாங்க, ரைட்? அதனால சிலர் வந்து பிரச்சனை அப்படின்னா தாலி கூட கிருஷ்ணர் ஞாபகம் வச்சுட்டு கட்டிப்பாங்க. இதேதான் கிறிஸ்டியன்ஸ் கூட நன்ஸ் பண்ணுவாங்க. அவங்க ஜீசஸ் கிரைஸ்ட் செயின் போடுவாங்க, ரைட்? அவங்க வந்து வேற, அது வந்து கடைசியா நடைமுறையில நிறைய பேர் அவங்கள மிஸ்யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா நம்ம வந்து தேவதாசி என்ற கிருஷ்ணர் பேரை பதில் தேவிதாசி நம்மளுக்கு வரும். இப்ப பாத்தீங்கன்னா என்னோட பேரும் ராதிகா தேவிதா, ரசரங்கினி ராதிகா தேவிதாசி. பெண்களுக்கெல்லாம் தேவிதாசி, ஆண்களுக்கெல்லாம் தேவதாசா அப்படின்ற ஃபீலிங். இதுக்கு அர்த்தம் வெறும் ராதாராணிக்கு சேவை இல்லை, கிருஷ்ணருக்கும் சேவை அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். தாசி என்ற பட்டம் நம்மளுக்கு வருது அப்படின்னா, நான் சர்வேட்டர். ஐயோ மாதாஜி, நான் நீங்களாம் கேவலம் ஆயிட்டீங்களா அப்படின்னா, கேவலம் இல்ல. கிருஷ்ணருக்கு தாசியா இருக்கிறது பாக்கியம், ரைட்? கிருஷ்ணருக்கு தாசரா இருக்கிறது பாக்கியம். அதுதான் இனிஷியேஷன், அதுதான் வந்து தீக்ஷிதா அப்படின்றது. அத வந்து நம்மளுக்கு ஒரு போஸ்ட் மாதிரி, பதவி மாதிரி கொடுக்குறாங்க, ஆரம்பத்தை குறிக்கிறது. டிரான்ஸ்லேஷன் படிங்க பிரபு. தாம்பூல சம்பூதாச்சாரி வியாஜன சாமரா சாதே தாசி சதாஹர திவ்ய பூஷாம்பரா. வேலைக்காரிகளோ தண்ணீர் குடங்கள், சாமர குச்சிகள் மற்றும் வெற்றிலை பாக்கு பெட்டிகளை எடுத்துச் சென்றனர். நூற்றுக்கணக்கான வேலைக்காரிகளும்
கவர்ச்சிகரமான உடை அணிந்து விலை உயர்ந்த கருத்தணிகளை அணிந்திருந்தனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. உஷா மாதாஜி வந்தா எனக்கு சொல்லுங்க. எனக்கு தானேஸ்வரி மேம் வரமாட்டாங்க. இன்னைக்கு பக்தி வைபவ் கிளாஸ் 5க்கு இல்ல, அதுக்கு பதிலு பக்தி சாஸ்திரி என்னோட கிளாஸ் 5 o'clock இருக்கும். ஹரே கிருஷ்ணா. இந்த தேவதாசிகள் அப்படின்னு சொல்ற அந்த அவங்க எல்லாரும் வந்து என்னன்னா பிக்சர்ஸ் அப்படின்னா குடம் சொல்லுவோம் இல்லையா, இப்படி இருக்கும், ரைட்? அதுதான் அப்படி சொல்லுவாங்க. கேமரா அதெல்லாம் தூக்கிட்டு அவங்க வந்து அந்த பாக்கு எல்லாம் கொண்டு வராங்க. நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாம் ரொம்ப அழகா ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. ஆலோகிலா ஐஸ்வர்ய சாங்கே பஹு பரிவாரா क्रुदाहाना लक्ष्मी देवी आईल सिंहद्वारा. अलौकिक जैश्वर संगे बहुवरि परिवारा करुत न्यायी लक्ष्मी देवी आइल சம்ஹித்வாரா. கோபமான மனதுடன் லட்சுமி தேவி தமது குடும்ப உறுப்பினர்கள் பலருடன் இணைந்து கோயிலின் முக்கிய வாயிலை அடைந்தாள். அவர்கள் அனைவரும் அசாதாரணமான செல்வத்தினை வெளிப்படுத்தினர். அவங்க வந்து என்னன்னா எல்லாருமே வந்து மெயின் கேட் வந்து என்டர் ஆறாங்க, ரைட்? எல்லாருமே வந்து அன்காமன் ஒப்பீனியன்ஸ்னா சொல்லவே வேணாம். அதாவது இவங்க வேலைக்காரங்களா அப்படின்னு ஆச்சரியப்படுற லெவலுக்கு இருக்காங்கன்னு. பத்மா மாதாஜி அப்புறம் படிங்க. ஜானகிராமன் பிரபு நொல்ல விட்டுருக்காரு. அவரும் இது வரைக்கும் படிக்கலன்றவங்க ஃபர்ஸ்ட் படிச்சிருங்க, அதுக்கப்புறம் அவங்க படிக்கட்டும். ஜெகநாதேரா முக்கிய யாதா பிரித்ய கானே லக்ஷ்மி தேவி ராதாஷி கானா காரேன பந்தனே. ஜெகநாதரே முக்கிய ஜெகத்பிரிய தகனே லட்சுமி தே தவிர தாசி கரேனா பந்தனே. ஊர்வலம் அங்கே வந்து நிகழ்ந்த போது லட்சுமி தேவியின் பணிப்பெண்கள் பகவான் ஜெகநாதரின் முக்கிய சேவர்கள் அனைவரையும் கைது செய்ய தொடங்கினர். ஹரே கிருஷ்ணா மாதா. அப்போ வந்து என்னன்னா எல்லாருமே வந்து அரெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ரைட்? என்னன்னா அங்க அறவப்போ அங்க இருக்கிற வேலைக்காரங்க அவங்க எல்லாருமே அதாவது ஜெகநாத் என்ன ஆகுதுன்னா அந்த லக்ஷ்மி தேவி வந்து என்ன ஆகுது, அங்க இருக்கிற எல்லா ஜெகநாத்தோட இவங்க ஏன் அரெஸ்ட் பண்றாங்கன்னா அவங்க பார்க்க விடல ராதாராணி லக்ஷ்மி தேவிய. அதனால வந்து அவங்களுக்கு ரொம்ப கோவத்தை காட்டுறாங்கன்னு. பந்தியா ஆனியா பாதே லக்ஷ்மீர சாரணே சோரே ஏன தந்தாகாரி ராயா நானாதானே. பாடே லட்சுமி சரணே சோரே ஜெயன தண்டகரி லய நானே. பணிப்பெண்கள் ஜெகநாதரின் சேவகர்களை கயிற்றில் கட்டி அவர்களை லட்சுமி தேவியின் தாமரை திருவடிகளில் விழச் செய்தனர். உண்மையில் அவர்கள் செல்வத்தினை எடுத்துக்கொண்டு ஓடிய திருடர்களைப் போல கைது செய்யப்பட்டனர். பொருளரே, பகவான் ஜெகநாதர் தமது தேர் திருவிழாவினை தொடங்குவதற்கு முன்பாக மறுநாளே திரும்பி வந்துவிடுவேன் என்று லட்சுமி தேவியுடன் உறுதியளிக்கிறார். அவர் திரும்பி வராத போது 2-3 நாட்கள் காத்திருந்த பின்னர் தனது கணவன் தன்னை அலட்சியப்படுத்துவதாக அவள் உணரத் தொடங்குகிறாள். அதனால் இயற்கையாகவே அவள் கடும் கோபம் கொள்கிறாள். தன்னை பிரம்மாண்டமாக அலங்கரித்துக் கொண்டு தனது தோழியர்களுடன் அவள் கோயிலை விட்டு வெளியே வந்து கோயிலின் முக்கிய வாசலின் முன்பாக நிற்கின்றாள். பகவான் ஜெகநாதரின் முக்கிய சேவகர்கள் அனைவரும் அப்போது அவளது பணிப்பெண்களால் கைது செய்யப்பட்டு அவளுக்கு முன்பாக அழைத்து வரப்பட்டு அவளது தாமரை திருவடிகளில் விழும்படி வலியுறுத்தப்படுகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க வந்து திருடனை அரெஸ்ட் பண்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்னா அவங்க வந்து 2 நாள்ல வரப்போறாருன்னு சொன்னவர் எஸ்கேப் ஆயிட்டாரு, ரைட்? எஸ்கேப் ஆயிட்டு வரல அப்படின்னோடனே என்ன எப்படி நம்மளுக்கு இன்ஃபர்மேஷன் இல்லை ஒண்ணுமே இல்லைன்னு அவங்களுக்கு வந்து வருத்தமும் கோபமும் மிக்ஸ் ஆகி வராங்க. அவங்க லக்ஷ்மியோட சேவகிகள் எல்லாம் தாசிகள் எல்லாம் என்ன அவங்களதான் சப்போர்ட் பண்ணுவாங்க. இவங்க அப்ஜெக்ட் பண்றாங்க அப்படின்னா எப்படி மனைவியே அப்ஜெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்றாங்க ஒரு திருடனை மாதிரி. இது கரெக்டா தப்பா? அப்படி செய்யறது தப்பு தானே மாதாஜி? கரெக்ட் மாதாஜி. ஓகே, கரெக்டா தப்பா அப்படின்றத மேல பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. எனக்கு கூட தெரியாது, பார்க்கலாமா? ஆச்சேதே நவதாரே கரேன தாதனே நானா மாதா காலி தேனா பந்த வச்சனே. படிங்க யாராதும். அச்சேனாவத்தாரே கரேண ததனே
நானா மாதா காலி தேனா தந்தா வச்சானே. மாதாஜி கொஞ்சம் மேலத்துங்க. When the servants fell down before the lotus feet of the goddess of fortune, they almost fell unconscious. They were chastised and made her butt of jokes and loose language. Hare Krishna. அவங்கெல்லாம் இப்ப என்னன்னா அந்த வேலைக்கார அவங்கெல்லாம் விந்துட்டாங்க. ஆனா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்றாங்கன்னா, அவங்க வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு இழுத்துட்டு வந்து போட்டாங்க, ரைட்? ஆனா அவங்க வந்து அப்படியே மயங்கியே விழுந்துட்டாங்க. ஏன்னா அவங்க ரொம்ப மோசமா அவங்கள திட்டப்பட்டு அவங்கள ஜோக் பண்ணிட்டு ரொம்ப இன்சல்ட் பண்றாங்க அப்படின்னு. அரெஸ்ட் பண்ணது ஒண்ணு, இப்போ என்ன நடக்குதுன்றத நம்ம பார்க்க போறோம். இப்போ என்ன ஆகுதுன்னு மேல பார்க்கலாம். லக்ஷ்மி சங்கே தாசி கணேரா பிராகல்பியா தேக்கியா ஹாசே மகா பிரபுர கானா முகே ஹாஸ்த தியா. லக்ஷ்மி லக்ஷ்மி சங்கீதா சங்கீத பிரகலப்ய தேகியா ஆசே மகா பிரபுர கனமுகே அஸ்திகியா. லட்சுமி தேவியின் பணிப்பெண்களுடைய அகம்பாவத்தினை சைத்தன்ய மகாபிரபுவின் சேவர்கள் கண்டபோது அவர்கள் தங்கள் கரங்களால் முகத்தினை மறைத்து கொண்டு புன்னகைக்க துவங்கினர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவங்க திட்டுறாங்க, இன்சல்ட் பண்றாங்க. நம்மளா இருந்தா அவ்வளவுதான், நம்ம வச்சிடுவோம். யாரு என்ன வந்து அப்படி ஸ்டாப் பண்ண முடியாதுன்னா கிருஷ்ணரோட பக்தர், அந்த ஃபீலிங் வரும். அட்லீஸ்ட் நம்மளுக்கெல்லாம் வரும், ரைட்? சோ ஆனா அவங்க எவ்வளவு டவுன் டு அர்த்தா அவங்க மூஞ்ச கவர் பண்ணிட்டு ஸ்மைல் பண்றாங்க அப்படின்னா அவங்களோட பொறுமையே நம்ம பாக்குறோம். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இதுல ரெண்டுமே கரெக்டான ஃபீலிங், ரைட்? நம்ம கோவமும் படணும், அதுதான் கரெக்டான ஒரு தாட்டு. ஆனா வெளியில எக்ஸ்பெக்ட் பண்ணுமான்னு இல்லை. அதாவது நம்மள இன்சல்ட் பண்ணா கோவப்பட வேணாம், கூட இருக்கிற நம்ம ஒரு டிவோட்டியை இன்சல்ட் பண்ணா நம்ம கண்டிப்பா கோவப்பட்டே ஆகணும் அப்படின்றத பார்த்துருக்கோம். நானே இதை நோட்டீஸ் பண்ணியிருக்கேன். நாங்க வந்து சீர்காழி போயிருந்தோம், ரைட்? நான் போனேன், அவங்க அனசுயா மாதாஜி வெல்கம் பண்ணாங்க. அப்போ வந்து ஐ திங்க் விஜயகுமாரி மாதாஜி அண்ட் மல்லிகா மாதாஜி இருந்தாங்க. கொஞ்சம் தூரத்துல அவங்க கடைசியில லொகேட் பண்ணிட்டு வரக்கச்சே என்ன ஆச்சுன்னா ஒரு பியூட்டிஃபுல் இன்சிடென்ட் ஆச்சு. அங்க என்ன ஆச்சுன்னா புருஷோத்தமன், ரைட்? அப்படியாவது 14 திவ்ய தேசங்கள்ல இருந்து அங்க வந்துட்டு இருக்கச்சே புருஷோத்தமன் வரச்சே வந்து நம்ம எந்திரிச்சே அவங்க வந்து அந்த அங்க புருஷோத்தமன் மேல இருந்து ஒரு பூ என் கைக்கு வந்தது, ரைட்? இதுல வந்து சம்பந்தமே இல்லை, நாங்க யாருமே இதுல இன்வால்வ்டு கூட இல்லை. ஆனா நாங்க எல்லாம் எந்திரிச்சிட்டோம், ஏன்னா புருஷோத்தமன்னா எங்களால நிக்க முடியல. அப்போ வந்து ஒரு வயசான அம்மா, ரைட்? கொஞ்சம் பெரியவங்க, அவங்க வந்து லைட்டா ஸ்கிராச் எல்லாம் இருந்திருக்கு. அவங்க வந்து சடனா அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியல, எப்படி உன் கையில வர முடியும், உனக்கு எப்படி வரும் அப்படின்னு, என்னை விட உனக்கு பக்தி ஜாஸ்தியா அப்படி இப்படின்னு புடிச்சு ஏறி திட்டிட்டு இருந்தாங்க. அப்போ எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, மல்லிகா மாதாஜியால தாங்கவே முடியல, ரைட்? அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு சைட்ல வந்து கோவம் இது எல்லாமே வந்தது, ரைட்? அப்போ வந்து ஆல்மோஸ்ட் அவங்க எடுத்துட்டாங்க டாபிக். அப்போ வந்து என்னால மறக்கவே முடியாது இந்த இன்சிடென்ட். என்னன்னா இதுதான் ரைட் பிஹேவியர். ஏன்னா நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு வைஷ்ணவாவை இன்சல்ட் பண்ணா நம்ம டாலரேட் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. பட் அந்த டைம் வந்து நான் வந்து மல்லிகா மாதாஜி இருக்க சொல்லிட்டு அவங்க கிட்ட என்ன சொன்னேன்னா, உனக்கு பக்தியே இல்லைன்னா நான் ஆமா அதனால தான் நாங்க வந்திருக்கோம், உங்களுக்கு பக்தி இருந்தா எங்களுக்கு கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணீங்க உள்ள போறச்சே அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். இப்போ என் பாயிண்ட் ஆஃப் வியூல அந்த டைம் என்ன நடந்துச்சுன்னா, அப்படியே நான் ரொம்ப இவங்க சொல்ற மாதிரி எல்லாம் பவ்யமா இருக்கேனா அப்படின்னு கூட சொல்ல முடியாது. அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல எனக்கு ரெண்டு தான் தோணுச்சு. அவங்க எவ்வளவோ தூரம் கஷ்டப்பட்டுட்டு வந்து இப்போ நான் சண்டை போட்டேன்னா இந்த ஃபுல் யாத்திரை ஃபுல்லா அவங்க மைண்ட்ல வந்து கிருஷ்ணரே இருக்க மாட்டாங்க. அவர் யாத்திரை ஃபுல்லா நான் தான் இருப்பேன். ஐயோ இவங்க இப்படி பேசினாங்களே, இவங்களை நம்ம திட்ட முடியலையே, இவங்க கத்த முடியலையே அப்படின்னு. இப்போ அந்த எதுக்கு அதை வேஸ்ட் பண்றது ஒரு டிவோட்டியன்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். இப்போ இதுக்கு இன்னொரு ட்விஸ்டும் ஆகும். அப்போ அவங்க வந்து ஏதோ ஒரு மணி நேரம் அட்வைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறமா ஏதோ ஆமா கரெக்ட், பக்தி எல்லாம் அப்படி வராது, நீங்க வந்து சின்ன பத்துல இருந்தே வளரணும் அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் நாங்க வந்து பாதி கேட்டோம், பாதி அங்க கிருஷ்ணரை பார்த்ததுல விட்டோம். சிலது வந்து நம்ம கண்ட்ரோல்லயே இருக்காதுன்ற மாதிரி அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, சர்வ தர்மம் பரித்தியாஜ மாமேக்கம் சரணம் பரஜ, அதெல்லாம் ஏதோ அவங்க அதை சொல்ல சாரி அவங்க என்ன சொல்றாங்க, அனன்ய சிந்தையந்தோ மாம் ஏஜனா பரிபாஷத்தே தேஷாம் சத்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் பகாமியாம். இந்த ஸ்லோகாவை அவங்க ஏதோ சொல்ல ட்ரை பண்ணாங்க, அது தப்பா சொன்னோன்னே எனக்கு டக்குன்னு வந்து கரெக்ட் ஆயிடுச்சு. இல்ல மாதாஜி யோகக்ஷேமம் பகாமியம்னு வந்துச்சு. அப்போ எனக்கு இன்னும் கூட என்ன ஞாபகம் வந்துச்சுன்னா, அதுக்குள்ள விஜயகுமாரி மாதாஜியும் வந்துட்டு பல்லிகா மாதாஜி அவங்க சொன்னாங்க, நாங்க இருந்தாலும் கிருஷ்ணரும் பலராமும் விடல பாருங்க, உங்க வாயில இருந்து கரெக்ட் வந்துடுச்சு அப்படின்னு. அதாவது இந்த ஸ்லோகம் அப்போ வந்து என்ன அப்படி எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு இப்போ இதே இன்சிடென்ட் வந்து அவங்க பண்ணது கரெக்டா அப்படின்னா அவங்க பண்ணது கரெக்ட். ஏன்னா அவங்க வந்து ஒரு டிவோட்டி யார் இன்சல்ட் பண்ணாலும் எடுக்கணும். நான் வந்து தார்னிஸ்ரீ மேம் கிட்ட கூட நிறைய தடவை சொல்லுவேன். பிகினிங்ல இருந்து நான் வந்து சொன்னது என்னன்னா, மாதாஜி உங்க ஸ்டூடெண்டா இருந்தாலும் சரி, உங்க அட்மினா இருந்தாலும் நீங்க கண்டிப்பா வந்து நீங்க வந்து பேசணும், நீங்க நிறுத்தணும். ஏன்னா இவங்க வந்து நம்ம
பொசசிவ்னு சொல்ல வரல. இப்போ நான் தமிழ் டீமா இருந்தாலும் நிக்கணும்ன்றது என்னன்னா, நம்ம வந்து நம்மளை சார்ந்து இருக்காங்க அப்படின்னா, இப்போ மாதாஜி என்ன மாதாஜி இப்போ தான் டிபெண்ட் ஆகக்கூடாதுன்னா ஸ்பிரிச்சுவலி நாங்க சொல்லிட்டு இருக்கோம், ரைட்? அதனால வந்து அவங்கள வந்து நம்ம டிவோட்டீஸை யாராவது இன்சல்ட் பண்ணா நம்ம கண்டிப்பா கேள்வி கேட்கணும். கேட்கிற விதம் அப்படி இருக்கு அப்படின்னு நான் ரொம்ப பியூட்டிஃபுல்லா இது வந்து எப்படின்னா, இதுதான் கிருஷ்ணரோட அருள். ப்ரோக்ரஸ் ஆயிட்டு இது வந்து இவ்வளோ வருடத்துக்கு அப்புறம் நான் தானிஷி மேம் கிட்ட இப்போ பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ யாராவது ஒரு டிவோட்டி அவங்க முன்னாடி இன்சல்ட் ஆனாலோ பின்னாடி இன்சல்ட் ஆனாலும் அவங்க இருக்க மாட்டாங்க, ரைட்? அவங்க வந்து இம்மீடியட்டா இப்ப வந்து அதை வந்து எப்படியாவது ஒண்ணு கட்டுப்படுத்துவாங்க, கண்ட்ரோல் பண்ணுவாங்க, இல்ல அட்லீஸ்ட் அவங்களோட சீனியர் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. இந்த 3 விதமுமே கரெக்டான எக்ஸிபிஷன் ஆஃப் ஆங்கர். அதனால வந்து எப்படி பண்ணணும்னா, நம்மள யாராவது இன்சல்ட் பண்ணா நம்ம தாங்கணும். ஆனா நம்மளை சார்ந்த டிவோட்டிஸை யாராவது இன்சல்ட் பண்ணா நம்ம கண்டிப்பா கம்முன்னு இருக்கக்கூடாது. பாகவதத்துல நிறைய விதங்கள் இருக்கு. எந்த விதம்ன்றதை நான் இப்போ அதை டீட்டெயிலா சொல்ல, பட் அதை இதை எக்ஸிபிட் பண்றாங்கன்றதுக்கோசம் அதை நான் இங்க எக்ஸ்பிளைன் பண்றேன். மாதாஜி தாரணீஸ்வரி மாதாஜி வந்துட்டாங்க மாதாஜி. வந்துட்டாங்களா? ஹரே கிருஷ்ணா. 100 இயர்ஸ். அப்பவே வந்துட்டாங்க. வாஞ்சா கல்பதருभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव जय. श्रीला प्रभुपाद जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा மேம். இன்னைக்கு போகலமா? ஓ, நீங்க போயிட்டீங்கன்னு நினைச்சேன். அப்போ இன்னைக்கு நான் எப்படி இருந்தாலும் பக்தி சாஸ்திரி எடுத்துட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டோம். அப்படியா? நான் எடுத்துறேனே. ஏன்னா எனக்கு நாளைக்கு கூட போகணும்னு எனக்கு தெரியாது, அதனாலதான். சரி சரி, ஓகே. அப்ப நான் போஸ்ட்போன் பண்றேன். I will go this week and next week, அதனால. No problem, no problem. Sure ma'am. Hare Krishna. I'll leave. I will not end. Sorry, I'll leave the meeting. Yeah. Hare Krishna. Hare Krishna Mataji.